கடவுள் அமைதியாக வேலை செய்த நாள் ஒரு கிராமத்தில் அருண் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் தினமும் கடவுளை வேண்டுவான். கடவுளே, நான் இவ்வளவு பிரார்த்தனை செய்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் தெரியவில்லையே. நீங்கள் உண்மையிலேயே என்னோட இருக்கிறீர்களா என்று வருத்தப்பட்டான். ஒரு நாள் அவன் மனம் உடைந்து ஒரு பெரிய ஆலமரத்தின் கீழ் அமர்ந்திருந்தான். அப்போது ஒரு வயதான முனிவர் அவனிடம் வந்து கேட்டார், ஏன் மகனே இவ்வளவு சோகமாக இருக்கிறாய்? அருண் தன் வேதனையை சொன்னான். முனிவர் சிரித்துவிட்டு அருகில் இருந்த ஒரு விதையை அவன் கையில் வைத்து, இதை இன்று விதை, நாளை காலையில் தோண்டிப்பார் என்றார். அருண் அப்படியே செய்தான். மறுநாள் தோண்டி பார்த்தான். எதுவும் இல்லை. மீண்டும் முனிவர் வந்தார். இன்னும் ஒரு வாரம் காத்திரு என்றார். ஒரு வாரம் கழித்து பார்த்தான். இன்னும் எதுவும் தெரியவில்லை. அவன் கோபமாக, இந்த விதை வளரவே இல்லை என்றான். முனிவர் அமைதியாக